இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் பிக் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம். நான் ஸ்ரீலங்காவிலேருந்து பிறந்தேன், ஹட்டனில் இருக்கிறேன். ரிசானோட கதை நார்மலி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு கதை. எனக்கு ரொம்ப ரிலேட்டபிளாக இருந்துச்சு அண்ட் வெரி க்ளோஸ் டு மை ஹார்ட். நான் ஆல்ரெடி கமர்ஷியல்ஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் ஃபோட்டோஷூட்ஸும் செஞ்சுருக்கேன், சில ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருக்கேன். பட் இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் பிக் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம். நான் ஸ்ரீலங்காவிலேருந்து பிறந்தேன், பட் இப்போது நான் டுவெல் சிட்டிசன் அண்ட் 5 மந்த்துக்கு முன்னுக்கு தான் நான் ஸ்ரீலங்கா வந்தேன். இந்தியாவிலேருந்து அகைன் வந்து இங்கே இந்த ஸ்டடீஸ் தொடர்றதுக்காக. அதே டைமில் தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் எனக்கு கிடச்சிது. நான் ஸ்ரீலங்காவில் ஹட்டனில் இருக்கிறேன். நான் ஆடிஷன் வந்தப்போ தான் எனக்கு கொஞ்சம் தெரியும். அண்ட் ஆஃப்டர் ரிசானோட கதை நார்மலி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு கதை. ஸோ அது எனக்கு ரொம்ப ரிலேட்டபிளாக இருந்துச்சு அண்ட் வெரி க்ளோஸ் டு மை ஹார்ட். இது ரொம்ப சென்சிட்டிவ் அண்ட் எமோஷ்னலான ஒரு ஸ்கிரிப்ட். இதில் சில நேரத்துக்கு எமோஷ்னல் வெளிக்காட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அழுகிறதா இருக்கலாம் அண்ட் சில நேரத்துக்கு அவங்க பண்ணுற கொடுமை அனுபவிக்கிறது எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சில நேரத்துக்கு ஆக்ட் பண்ணுறது. இதுதான் என்னோடய ப்ரொஃபஷ்னல் நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் இதே ஃபீல்டில் கண்டினியூ பண்ணுவேன்.